Hi guys, welcome to Nidha's Creations. இன்னைக்கு நம்ம மேங்கோ பிக்கிள் தான் பண்ண போகிறோம். பச்சை மாங்காய் பிக்கிள் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு மாங்காய் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காவை சின்ன சின்ன பீசஸாக நமக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். இனி இந்த மாங்காய் மேலே கொஞ்சம் உப்பு போட்டு பச்சை மிளகும் கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பச்சை மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நமக்கு குறைஞ்சது 1 மணி நேரமாவதும் இந்த உப்பு இதில் பிடிக்கிறது மாதிரி ஊற வைக்கணும். இப்போ நமக்கு 1 மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். 1 மணி நேரம் அப்படி இருக்கட்டும். பிக்கிளுக்கு தேவையான மசாலா தயார் பண்ணலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் சூடானதுமே கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வரமிளகு, கறிவேப்பிலை. ஃப்ளேமை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம லோ ஃப்ளேம்லேயோ இல்லைன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோ கூட நமக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணுறேன். திருப்பியும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து பொடிச்செடுத்த வெந்தயத்தூள், கடுகு பொடிச்செடுத்தது, இது ரெண்டுமே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தீ லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். மிளகு பொடியோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் மட்டும்தான் நம்ம இதை வதக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு துண்டு காயம் கூட போட்டுக்கலாம். இதற்கு தேவையான உப்பு கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு இந்த கலவை நல்லா ஆறின பிறகு தான் நம்ம அந்த உப்பில் போட்டு வச்சுருந்த மாங்காயெல்லாம் விட போகிறோம். இப்போது நமக்கு இது நல்லா கொதிச்சிடுச்சு. நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது இனி ஆறுறது வரைக்கும் நமக்கு வெயிட் பண்ணலாம். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த மாங்காயில் விட்டு எடுக்க போகிறோம். மாங்காயை நம்ம இந்த பிக்கிளுக்கு வேக வச்சு எடுக்கலாம். இந்த கூட்டு இப்போ நல்லா கூல் ஆயிடுச்சு. இது நமக்கு மாங்காய் மேலே விட்டுடலாம். மாங்காயெல்லாம் நல்லா செட் ஆகி ஊறி தண்ணியே ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இனி நமக்கு மசாலாவை விட்டுடலாம். இது நல்லா கிளறி கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான மேங்கோ பிக்கிள் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கடுகு அரைச்சி போட்டு நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. இனிமேல் மேங்கோ பிக்கிள் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் கல்யாண வீடு, ஓண சத்யாக்கெல்லாம் மேங்கோ பிக்கிள் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த பிக்கிள் கிட்டத்தட்ட 1 வாரத்துக்கு மேலேயும் கெடாமல் இருக்கும். நீங்கள் இதில் தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணால் 1 நாளைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.